கார்த்திக் தீபா சீரியல் நாளைக்கு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அபிராமியை வெளுத்தெடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். கார்த்திக் மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. கார்த்தி வந்து தர்மலிங்கம் அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. தீபாவை வந்து நான் பிரியறதுக்கு முக்கியமான காரணமே அவங்க முடிவு எடுத்ததை வந்து நான் மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக தான். அவங்க மனசு வருத்தப்படக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து விலகி விலகி போயிட்டு இருந்தேன். எப்போ வந்து தீபாவுக்கு வந்து என் மேலே இவ்வளோ பிரியம் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சோ, இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் தீபா தான் என் மனைவி, அதை நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு தர்மலிங்கத்துக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அப்போ வந்து தர்மலிங்கம், தம்பி ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு என்னமோ உங்கள் வீட்டில் தான் யாரோ வந்து தீபாவை வந்து ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி முடிவு எடுக்க வச்சுருக்காங்க, அது என்னங்கிறது கொஞ்சம் விசாரிங்க அப்படின்னு. நான் ஏன் தப்பாக நினச்சிக்க போகிறேன்? எனக்குமே இப்போ வந்து ரொம்ப கண்டிப்பாக சந்தேகம் வந்துருச்சு. எங்கள் வீட்டில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அவங்க வந்து தாலி கட்டுறதுக்கு அவ்வளோ சம்மதம் சொன்னவங்க, சந்தோஷமாக இருந்தவங்க, திடீர்னு கோவிலில் வந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணது அப்போயே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அவங்க முடிவு எடுத்திருக்கதை நம்ம அதை மதிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் தலையிடாமல் இருந்தேன். நான் வந்து தீபாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிற நாள் வந்து வெகு தூரத்தில் இல்லை. அங்கே போய் முதல்ல சென்னைக்கு போய் நான் அந்த பிரச்சனையை முதல்ல முடிக்கிறேன், அதுக்கு அடுத்தது இங்கே வந்து நான் கண்டிப்பாக தீபாவை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப தர்மலிங்கம் வந்து கார்த்தியோட கையை பிடிச்சி ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னோன்னே, நீங்கள் எதுக்கு நன்றிலாம் சொல்கிறீங்க? தீபா வாழ்க்கையை பற்றி கவலையே படவே தேவையில்லை, இனிமேல் நீங்கள் மற்ற எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு கிளம்புனோன்னா கார்த்தி இங்கே காணுமேன்ட்டு அபிராமியம்மா தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து என்ன இது வழக்கத்துக்கு மாறா இவங்க ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்களே அப்படின்னோன்னே, கார்த்தி வந்தோடனே செம ஃபோர்ஸாக வேகமாக வர்றாப்புல. கார்த்திக் இறங்கி வர்றது செம மாசாக இருந்துச்சு. வந்தோடனே வாசல்லையே கார்த்தி அபிராமியும் எல்லோரும் போய் வெல்கம் பண்ணுறாங்க. கார்த்தி வந்து செம கோவத்தோடு இருக்காப்புல. சரி வாப்பா உள்ளே வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, வரேம்மா அப்படின்னோன்னே, என்னவாச்சு, ஏன் இவ்வளோ லேட்டாச்சு, ஏதாவது வழியில் ஏதாவது பிரச்சனை தாமா அப்படின்னு கார்த்தி எடுத்தோடனே ஆரம்பிச்சிட்டாப்புல அபிராமிக்கிட்ட. அபிராமியம்மா அதிர்ச்சியில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல், என்னப்பா பிரச்சனை அப்படின்னோன்னே, தீபா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் யாருமா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பித்தோன்னா அபிராமியம் அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. ஐயோ இந்த விஷயத்துக்கு எனக்கும் இல்லை சம்மந்தம் இல்லைப்பா, நான் இந்த தீபா விஷயத்தில் தலையிடுறதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா, நான் சொன்னால் அவள் கேட்டுருவாளா, இந்த வீட்டை விட்டு போயிடுவாளா, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, வேணா நான் எந்த கோவில்லனா வந்து சத்தியம் பண்ணுறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னோன்னே, அங்கேருந்து அருண் வந்துட்டாப்புல. என்ன சத்தியம் பண்ணுறேன்னு சொல்லு, ஐஸ்வர்யா ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா சொல்லு, மறுபடியும் வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட்றேன். ஏங்க நீங்கள் வேறு, நான் எந்த ஒன்றும் தப்பே பண்ணலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வேறு என்னை துரத்தி விட்றதுலேயே இருக்கீங்க. சரி உங்கள் பிரச்சனை இருக்கட்டும். அம்மா எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், எதனால் தீபா வந்து வெளியில் போயிருக்கான்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, நான் என்னப்பா சொல்கிறது, நம்ம வீட்டில் தான் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அது மட்டும் எனக்கு நல்லா உறுதியாக தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு எப்படிப்பா தெரியும்? நான் திருவிழாவுக்கு போயிருந்தேன்லம்மா, அங்கே வந்து என்ன நடந்துச்சுன்னா, தீபா வந்து தாலியை கட்ட சொல்லி தர்மலிங்கம் ஐயா சொன்னாங்க. அப்போன்னு பார்த்து தாலியை கட்ட முடியாது அப்படின்ட்டு அழுதுகிட்டே போயிட்டாங்க. இதிலேருந்து என்ன தெரியுது, தீபாவுக்கு வந்து என் கூட வாழணுங்கிறது விருப்பம், ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. இடையில வந்து அவங்கள வந்து யாரோ வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யாருங்கிறது எனக்கு தெரிஞ்சே ஆகணும். இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற யார் துரோகிங்கிறது நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன். அது வரைக்கும் நான் இந்த வீட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னோன்னே அபிராமி பேச வர்றாங்க. நிறுத்துங்கம்மா, இது என்னோடய இறுதியான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கோவமாக மாடிக்கு போயிடுறாங்க. போயிட்டு ரூமு கதவை தாப்பா போட்டுக்கிட்டு தீபாவை பற்றி எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபா கூட வந்து பழகினது, அவங்க முதல்ல பார்த்தது, செம்பருத்தி பூ பறித்தது, இதெல்லாம் சேர்ந்து பறித்தது எல்லாம் இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இந்த அம்மா அபிராமி பார்க்குற முடியே சரியில்லை, இவங்க தான் ஏதோ செஞ்சுருப்பாங்களோன்னு ஐஸ்வர்யா கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. மீனாட்சிக்கு வந்து இந்த ஐஸ்வர்யா தான் பண்ணியிருப்பான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் கார்த்திகிட்ட போய் கதவை தட்டி பேசுகிறாங்க. கார்த்தி வந்து கதவை திறக்காமல் இருக்காப்புல. நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு மீனாட்சி சொன்னோன்னா கதவை திறக்கிறாங்க. என் தம்பி, என்ன தம்பி, உண்மையிலே நம்ம வீட்டில் தான் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் அண்ணி, நிச்சயமாக வந்து அவங்க ரொம்ப சந்தோஷமாக தாலி வாங்குறதுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து கோவிலில் யாரோ ஏதோ செஞ்சுருக்காங்க, நம்ம வீட்டில் தான், அது மட்டும் தெளிவாக தெரியுது. ஆனால் ஐஸ்வர்யா தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு ஐஸ்வர்யா பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல, அம்மா ஒரு வேளை பண்ணியிருப்பாங்கன்னு சந்தேகப்படுறீங்களா அப்படின்னோன்னே, அம்மா வந்து கோவத்தில் இருந்தாங்க நட்சத்திரா மேலே, அதனால தான் நட்சத்திரா தப்பானவன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அம்மா வந்து இது மாதிரி செஞ்சுருக்க வாய்ப்பு கம்மி. இப்போ எனக்கு யாரை நம்புறது கூடாதுன்னே தெரியல அப்படின்னு. இந்தாங்க தம்பி, சாப்பாடு கொஞ்சம் சாப்பிடுங்க அப்படின்னு. அண்ணி நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்னு நினச்சிக்கிட்டீங்களா?
நிச்சயமாக சொல்கிறேன். இந்த விஷயத்துக்கு விட தெரியாமல் நான் வந்து சாப்பாட்டில் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் கிளம்புங்க. தீபாவை மனசை கஷ்டப்படுத்தினவங்கனால எனக்கு ரொம்ப மனசு தாங்கலை. ரொம்ப நல்ல பொண்ணு அண்ணி. எனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்காங்க. இந்த குடும்பத்துக்காகவும் எவ்வளோ பேர் உங்கள் குழந்தையெல்லாம் காப்பாற்றிருக்காங்க. ஆமாம் தம்பி, ரொம்ப நல்ல பொண்ணு தான். அப்படி இருந்தும் இவங்க இவ்வளோ பெரிய வேலையை நம்ம வீட்டில் பார்த்துருக்காங்கன்னா அவங்க யாருன்னு மட்டும் தெரியட்டும். அவங்கள குண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டாங்க. அங்கேருந்து அபிராமி வந்து ஃபோனை எடுத்து கொம்பு சீவியா விட்ற அப்படின்னு ஃபோனை எடுத்து தீபாவுக்கு ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு தீபாவை கண்ணாப்பின்னான்னு திட்டுறாங்க ஃபோனில். என் பிள்ளைய வந்து நீ வேணான்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு இவ்வளவும் சொல்லி மிரட்டி வச்சுருந்தா, நீ வந்து என் பையனை கொம்பு சீவி விட்டு எனக்கு எதிராக அனுப்பி வச்சுருக்கியா? தலைகீழ நின்னாலும் உன்னெல்லாம் வந்து மருமகளாக நான் ஏற்றுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நான் வந்து நீ வேணால் நல்ல பொண்ணாக இருக்கலாம். நல்ல பொண்ணாக இருந்துட்டால் மட்டும் இந்த அபிராமி அம்மாவுக்கு மருமகளாகணுங்கிற ஒரு தகுதி தராதரம் இருக்குது. அதில் ஒன்று கூட சதவீதம் உன்கிட்ட இல்லை. நீ வந்து என் கார்த்திகை வந்து வசியம் பண்ணி இங்கே அனுப்பி விட்ருக்கியா? எந்த விஷயம் நடந்தாலும் சரி, இந்த ஜென்மத்தில் இல்லை, எந்த ஜென்மத்திலையும் உன்னை கார்த்திக்கிட்ட நெருங்கவே விட மாட்டேன். இது சவாலாகவே எடுத்துக்க அப்படின்னு தீபாவை கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் தெரியுது வந்து தீபா வந்து ஃபோனை எடுக்கலை. ஒருவேளை அப்புறம் க்ளோஸ்அப்பில் காட்டுறாங்க, மைதிலி பார்த்துருப்பாங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சிருமேன்னு பார்த்தா அவங்க அம்மா ஜானகி எடுத்துட்டாங்க. ஜானகி எடுத்துகிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்க இந்த அம்மா, நம்மளோட பொண்ணு வாழ்க்கை இப்படி வீணாக போயிடுச்சு, இவங்க தான் எல்லா பிரச்சனையும் காரணமாக, இவங்க தான் வந்து நம்ம தீபாவும் இவ்வளோ மிரட்டி வச்சுருக்காங்க. இப்போ கூட கார்த்திகிட்ட உண்மையை சொல்லலான்னு பார்த்தா சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப தப்பாயிடும். ஜோதி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணலான்ட்டு தான் முடிவு எடுக்கிறாங்க. அதோட எபிசோடு முடிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.